Hi friends, welcome to Sweet Home Kitchen. Sweet Home Kitchen சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பங்கூழ் தான் செய்ய போகிறோம். இந்த வெயில் சீசனில் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா தள்ளு வண்டியில் கம்பங்கூழ் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. வெயிலுக்கு நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டெல்லாம் குறைக்கணும் அப்படின்னா கம்பங்கூழ் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த கம்பு வச்சு செய்யக்கூடிய கூழ் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கம்பங்கூழ் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, ரொம்ப பழமையான ஒரு ரெசிபியும் கூட. அது எப்படி தான் செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். கம்பு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும் கம்பில் நம்ம கூழ் பண்ணணும் அப்படின்னா நைட்டே பார்த்திங்க அப்படின்னா ஊற வச்சிடணும் கம்பை. நான் 1 டம்ளர் அளவுக்கு கம்பு பார்த்திங்கன்னா நைட்டு ஊற வச்சுட்டேன். காலையில் கூழ் கிண்டி சாப்பிடலாம் அப்படின்றதுக்காண்டி இப்போது இதை மிக்ஸி ஜாரில் நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து நல்லா அரைச்சிடணும். பாருங்கள், தண்ணி வடிச்சிட்டு எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் குறைன்னு அரைக்கணும். இது ரொம்ப இதாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் குறை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு 1 டம்ளர் கம்பு அப்படின்னா ஒரு 2.5 இல்லைன்னா 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஜீரணமாகிறதுக்கும் நல்ல ஒரு வாசனைக்காகவும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் இதில் சேர்த்துக்கணும். ஜீரகம் இதோடு சேர்த்து வேகும்போது நமக்கு ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே கேஸ் அடுப்பில் வச்சு நம்ம நல்லா கிண்ட போகிறோம். கூழ் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு கெட்டியாக வர்ற வரைக்கும் நம்ம கிண்டணும். அந்த மாவு நல்லா வெந்துடணும். பாருங்கள், இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா ஹீட்டாக இருக்குது. கிண்டுறதுக்கே கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா இதாக இருக்கும், மாவாக இருக்கும். இந்த டைமிங்கில் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கூழை பார்த்திங்க அப்படின்னா நல்ல புளிப்புத்தன்மையோடு குடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இதில் 1 டம்ளர் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்புக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கம்பங்கூழ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்வீட் ஹோம் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கம்பங்கூழ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானது, நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமான கம்பங்கூழ் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.